கார்த்திக் தீபா சீரியல் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. இது மாதிரி அவருக்கு தர்மலிங்கத்துக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அபிராமி அம்மாட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. இதை வச்சு எதுவும் கேடித்தனம் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஐஸ்வர்யாவும் நம்ம ராஜேஸ்வரியும் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. தீபா ஒரு பக்கம் காட்டுறாங்க. அவங்க கியூட்டாக அழகாக வந்து சாங்கை வந்து மனசுக்குள்ளேயே வந்து சாங் வந்து பாடுற மாதிரி கியூட்டாக அழகாக வந்து காட்டுறாங்க. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா அண்ணி, ராஜேஸ்வரியம்மா, தயவு செஞ்சு இந்த விஷயத்த வந்து எல்லாருக்கும் தெரியணும். அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி யாரும் பேசிடக்கூடாதுன்னு தான் நான் ஹாலில் வச்சு ஓப்பனாக பேசுகிறேன். இந்த விஷயத்த வந்து யார்ட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னனால ஷேர் பண்ணாமல் இருக்க மாட்டேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். ஆனால் ஏன் வழியாக தான் வரும் தவிர நீங்களாம் கேவலமாக அதுவும் நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது. இப்போ அடுத்தது வந்து ரூபஸ்ரீக்கு வந்து கால் பண்ணுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா ஒரு பக்கம் நான் போய் தீபாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன், ஸ்டுடியோ போகிறதுக்கு டைமாக இருக்குன்னு சொல்லிட்டு குடுகுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. தீபா ரெடி ஆகிட்டிங்களா? ரெடி ஆகிட்டேன் சார். ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு போனீங்களே ஆஃபீஸில், அந்த பிரச்சனையெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணிட்டீங்களான்னு தீபா வந்து அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க. நீங்கள் எல்லாருமேலேயும் வந்து இவ்வளோ அன்பை வந்து காட்டுறீங்க, ஆனால் நான் இப்போ மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து மறைக்க போகிறேன். இது எல்லாம் காரணம் வந்து உங்கள் அப்பா தான். இந்த விஷயத்த வந்து ஷேரே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இப்போதைக்கு எதுவும் சொல்லலைங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி, சரி வாங்க என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி காலில் வந்து விழுவுறாங்க. ஏங்க காலில் வந்து விழுவுறீங்க? உங்களோட என்ன ரொம்ப வந்து ஏஜ் அதிகமான என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாங்க. வீட்டில் ஆசீர்வாதம் வாங்கினா பெரியவங்கள்ட்ட அப்பா அம்மாட்ட விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். அதுக்கு நீ என்கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்குறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு கார்த்தி வந்து பேசும்போது, எனக்கு பாடகி ஆக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நீங்கள் தான், என் குரலுக்கு அங்கீகாரம் கொடுத்ததும் நீங்கள் தான், என் குரலை வெளி உலகத்துக்கு காட்டினதும் எல்லாமே நீங்கள் தான் சார். அப்போனா என் வாழ்க்கையில் முக்கியத்துவம் உங்களை விட வேறு யாருக்கு சார் இருக்குதுன்னு சொல்லி சூப்பராக பேசுகிறாங்க. பேச்சே வந்து இவ்வளோ சூப்பராக பேசுகிறீங்களே, நீங்கள் பாடினீங்கன்னா எப்படி இருக்கும்? வாங்க தீபா கீழே போகலான்னு சொன்னேன். அபிராமி அம்மாக்கே வந்து மனசுக்கு ஒரு பக்கம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு தீபாவை பற்றி இப்போ யாரும் எதுவும் பேசக்கூடாது சரிங்களா? அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி இருக்கக்கூடாது. ஐஸ்வர்யா குறிப்பாக உனக்கு தான் சொல்கிறேன் சரி அத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா கேட்டதுனால ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியம்மாவும் கேஷுவலாக வெளில வராங்க. தீபா ஆல் த பெஸ்ட்மா, சூப்பராக வந்து பாடணும். முதல்ல வந்து சினிமாவில் வந்து பாட போகிறேன். இதுக்காக ஏகப்பட்ட பேர் வந்து காத்துட்ருப்பாங்க. உனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உன் திறமையினால கிடச்சிருக்கு சரியா? நீ இந்த சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்திக்கிட்டு அடுத்தடுத்த சாங் வந்து வேறு வேறு கம்பெனிக்கு சூப்பராக வந்து பாடணுங்கிற மாதிரி அந்த இடத்துல அருணாச்சலம் வந்து பேசுகிறப்ப, எல்லாரும் ஏன் பாட்டமாக இருக்கீங்க? மூஞ்சியெல்லாம் வந்து சோகமாக இருக்கே, அப்படி என்ன ஆச்சு? உன் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இருப்பாரா இல்லையானே தெரில. ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இங்கே கார்த்தி வந்து எதுவுமே வந்து யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமாக தீபாவுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். என்னை மன்னிச்சிடு தீபாங்கிற மாதிரி அபிராமி அம்மாவும் சோகமாக வந்து மனசில் நினச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. நம்ம மீனாட்சி, நீ சினிமாவில் முதல்ல பாட போகிறல்ல, அந்த டென்ஷன் தான். கார்த்திக் சார் என் கூட இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை இருக்குது? அதெல்லாம் ஒரு கவலையும் இல்லை. இது எல்லாம் அசால்ட்டாக வந்து நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது, கார்த்தி உனக்கு அவ்வளோ தன்னம்பிக்கையும் பலமாகவும் இருக்கான்னு நினைக்கிறப்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நான் தான் அவங்கள ஏற்றுக்காம விட்டது தப்பாக போச்சுன்னு அபிராமி அம்மா மனசு வந்து இப்போ தீபா பக்கம் தாவ ஆரம்பிச்சிருது. அத்தை என்னை ஆசீர்வாதம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நல்லா இருமா, இந்த சாங்கோடு இல்லாமல் 100 கணக்கில் வந்து நீ பாடணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல தீபாவுக்கு வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் வந்தோன்னே நம்ம அபிராமி அம்மாவும் வாழ்த்துறாங்க. நல்லபடியாக வந்து பாடணும் சரியா? இந்த பாட்டு வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகணும். அந்த அளவுக்கு உன்னோட ஹார்ட் ஒர்க் வந்து போடு. நிச்சயம் நீ சூப்பராக தான் பாடுவ. அதுவும் பாட்டு சமாச்சாரத்தில் நீ அசத்திடுவ. இது ஒரு படி மேலே இருக்கணும். இதுதான் என்னோட ஆசைங்கிற மாதிரி அபிராமி அம்மா வந்து மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனசார வந்து வாழ்த்துறாங்க. சரி அத்தை நீங்கள் சொல்லிட்டீங்களே, இனிமேட்டு மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்டுடியோக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. ஏங்க நீங்கள் இருங்க, நான் ஒரு முக்கியமான வேலை இருக்குங்க, அதை போய் பார்க்க போகிறேன். அப்போனா ஆஃபீஸில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது மட்டும் உண்மையாக தெரியுதா சார்? எனக்காக தான் பிரச்சனையெல்லாம் சமாளிச்சுட்டு இங்கே வந்தீங்களா? என்ன பிரச்சனை சார்? அது ஒரு சின்ன பிரச்சனைங்க, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நீங்கள் நல்லபடியாக பாருங்கள், நான் வெளியில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரூபஸ்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம ஐஸ்வர்யா. இது மாதிரி தர்மலிங்கத்துக்கு வந்து நீ வந்து பஞ்சாயத்தை கூட்டி அசிங்கப்படுத்தினல, அதனால அவருக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இப்போ அவர் ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்காப்புல. அவர் இருக்காரா இல்லையானே தெரில. இந்த விஷயத்த நீ எப்படி இருந்தாலும் வந்து தீபாட்ட வந்து ஷேர் பண்ணன்னு வச்சுக்கேன். கார்த்தி இருக்கனால மறைமுகமாகவோ டேரெக்டாகவோ நான் இந்த விஷயத்தில் விளையாட முடியாது. ஆனால் நீ பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். உன் பாட்டியை வச்சு ஏதாவது புத்திசாலித்தனமாக யோசின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா மட்டும் சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. தீபா மாட்டுக்கும் மியூசிக் டேரக்டர் வந்து பேசுகிறாங்க. சார் என்னோட குருவே நீங்கள் தான் சார்.
நீங்கள் தான் எனக்கு முதல்ல வந்து அங்கீகாரம் வந்து கொடுக்குறீங்க, அதுவும் பாடுறதுக்கு. இந்த சந்தர்ப்பத்தை நான் இழக்க விரும்பலை சார், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க காலில் வந்து பொசுக்கு பொசுக்குன்னு விழுவுறாங்க நம்ம தீபா. என்ன தீபா, நீங்கள் மிகப்பெரிய சிங்கராக வைங்க, அதில் எனக்கு எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறது கிடமே இல்லை. ஆனால் நீங்கள் இது மாதிரிலாம் காலில் விழுவணும்னு அவசியம் இல்லை, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்னோன்னே ஆயிரக்கணக்கில் நீங்கள் பாட்டு பாடி எல்லா பாட்டும் வந்து ஹிட்டாக என்னோட மனமாற வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி அந்த இடத்துல சூப்பராக வந்து அந்த மியூசிக் டைரக்டர் வந்து தர்ஷன் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சாங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2 வாட்டி ரிஹர்சல் வந்து பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு இந்த டோன் அந்த ஸ்டூடியோவில் அவர் பாடுறப்ப டச்சாக வந்துருச்சுன்னா சூப்பராக வந்து பாடிடலாம்னா அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சார் எனக்கு எங்கள் அப்பா கூட பேசணும்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் உங்கள் ஃபோன் தரீங்களா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி அடுத்த நொடியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜா வந்து வர வைக்கிறாங்க. டேய், நான் வந்து தர்மலிங்கத்தை பார்க்குறதுக்காக அவர் கூட துணையாக இருப்பேன், ஆனால் நீ வேறு யாரும் உள்ளே வரக்கூடாது, தீபாவுக்கு எந்த தவறும் வந்து வரக்கூடாது, இன்னொன்று குறிப்பா இந்த பார்டரை யாருமே தாண்டக்கூடாது, சரியா? நீ இருந்து பார்த்துக்க. சரி, நான் பார்த்துக்கிறேன். நிச்சயம் கோகிலா பாட்டி வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுவா, அவள் வந்தானா அடித்து ஓட விட்டுற மாப்பிள்ள, உண்மையிலேயே அடிச்சிட்ற மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ராஜா. சரிடா, ஒன்று நம்பி தான் போகிறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க நம்ம கார்த்தி வந்து அவங்க அத்தைக்கிட்ட. தெரில மாப்பிள்ள, உள்ளே வந்து மருத்துவரெலாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசும்போது வேறு ஃபோன் மியூசிக் டைரக்டர் தர்ஷன் ஃபோனை வாங்கி நம்ம தர்மலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க கையில் ஃபோன் வச்சுருந்ததுனால அட்டன் பண்ணுறாங்க. அப்பா எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னம்மா அப்பா ஃபோனுக்கு வந்து வந்திருக்கு, அதுவும் புது நம்பரில், என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது இதுதான் மியூசிக் டைரக்டரோட ஃபோன் நம்பர், இப்போ தான் வந்து நான் எல்லாம் கேள்விப்பட்டேன், நீ வந்து பாடுறதுக்கு வந்து கிளம்பிட்டியாமே, மாப்பிள்ளை வந்து அப்டேட்டாக தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா இது எல்லாம் வந்து தீபாவுக்கு தெரியக்கூடாது தான் ஃபுல்லாக வந்து மறைச்சிட்டு இருக்காங்க. அப்பா எங்கன்னு கேட்டோன்னா முக்கியமான ஒரு கோயிலில் வந்து பூஜையில் வந்து இருக்காங்க, நீ நல்லபடியாக பாடணுன்னு, நீ பாட்டு பாடி முடியுமா, அது வரைக்கும் அப்பா பேச மாட்டாங்க, பூஜையில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்றாங்க. ஏதோ மாப்பிள்ளை நீங்கள் சொன்னதுனால சமாளிச்சிட்டேன்னு சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. அப்பா சென்டிமெண்ட்டான சாங்கை வந்து சூப்பராக வந்து தீபா வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் கோகிலா பாட்டி வந்து வராங்க. ஏய், தீபாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த பாட்டெல்லாம் பாடக்கூடாது, அவள் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியாமல் போயிடுச்சு, அவங்க அப்பாவை போய் தீபா பார்த்தா மட்டும்தான் நிச்சயம் அவளால் அவங்க அப்பாவை காப்பாற்ற முடியும். அப்படியா கோகிலா பாட்டி, இதெல்லாம் ரொம்ப பழைய நியூஸ், நீங்கள் இப்படி தான் வருவீங்க இந்த பாட்டு பாடுறத கெடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதாவது பெர்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு கார்த்தி முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாங்க. இங்கேருந்து நீங்கள் போகலன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியான்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணுறாங்க நம்ம ராஜா. திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் இங்கேருந்து போகலண்ணா நான் உங்களை தடுத்து நிப்பாட்டி தூக்கி எறிஞ்சிருவேன். டேய் பேப்பராடா, என்னை கசக்கி தூக்கி எறிகிற, கோகிலாடா, நீ கோகிலாவாக இருந்தால் நான் ராஜா, என்னை தாண்டி போயிடுவியா அப்படின்னு சொல்லும்போது 2 பேர் வந்து மண்டையை ஒருத்தர் முட்டிக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நான் போவேன், உன்னால் போக முடியாது, நான் கண்டிப்பாக போவேன், உன்னால் என்னை தாண்டி போக முடியாதுன்னு ராஜா வந்து இந்த பக்கம் பஞ்சிடலாக்கா, அவங்க அந்த பக்கம் கோகிலா பாட்டி பஞ்சிடலாக்கா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. 2 பேரும் கையை பிடிச்சி ராட்டின மாதிரி சல்லுன்னு வந்து தரையை வந்து சுற்றுறாங்க. டேய் என்னால் முடியலடா, விட்றா விட்றா அப்படின்னு சொன்னோன்னே விட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம ராஜா மரியாதையை சொல்கிறேன், இங்கேருந்து ஓடிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் அடுத்தது கட்டை தான். டேய் நான் அதை பார்த்துக்கிறேன்டா, தீபாட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன், தீபாட்ட சொல்லி இந்த கச்சேரியும் பாட்டையும் நிப்பாட்டணும் பார்க்குறியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கட்டை எடுத்து அடின்னு அடிக்கிறாங்க கோகிலா பாட்டியை. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கோகிலா பாட்டி வந்து ஓடிட்டாங்க.